ஹலோ எவ்ரிவான். இந்த நாளிலும் இந்த நம்பிக்கையின் சத்தத்துக்கு உங்களை ஒரு விசை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்க வசனம் நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் அதில் 4ஆம் வசனம். தாழ்மையிலும் கர்த்தருக்கு பயப்படுறதிலும் நம்மளுக்கு வருகிற பலன் ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன். ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன்க. எப்ப நம்மளுக்கு ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன் வரும்னா நம்ம தாழ்மையா இருக்கும் போது, நம்ம கர்த்தருக்கு பயப்படுற போது. அப்ப இதுக்கு ஆப்போசிட் என்னங்க, நம்ம தாழ்மையா இல்லைன்னா, நம்ம கர்த்தருக்கு பயப்படலைன்னா நம்மளுக்கு ஐஸ்வர்யம் வராது, நம்மளுக்கு மகிமை வராது, நம்மளுக்கு ஜீவன் இருக்காது. நம்ம உயிரோட இருந்தும் செத்த நிலைமையில காணப்படுவோம். அதுதான் ஜீவன் இல்லாத நிலைமை. அதுதாங்க ஜீவன் இல்லாத நிலைமை. சுத்தி இந்த உலகத்துல யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு பிரச்சனை நடக்குது, எவ்வளவு ரேசிசம். நான் பெரியவனா, நீ பெரியவனா, இதே ப்ராப்ளம் தான் உலகத்தை சுத்தி நடந்து கொண்டே இருக்குது. நம்ம பக்கத்து வீட்டுல நடக்குது, நம்ம எதிர் வீட்டுல நடக்குது, நம்ம பக்கத்து தெருவில் நடக்குது, நம்ம பக்கத்து ஏரியாவில் நடக்குது, நம்ம பக்கத்து கண்ட்ரியில நடக்குது. எல்லா இடத்துலயும் இதே ப்ராப்ளம் தான் நடக்குது. ஏன்னா முதலாவது தாழ்மை இல்லைங்க. இரண்டாவது கர்த்தர் மேல இருக்க பயம் சுத்தமா போயிடுச்சு. கர்த்தர் மேல பயமே இல்லை. இது மட்டும்தான் மைய காரணமா இருக்கு நீ நடக்கிற பிரச்சனைகளுக்கு. இன்றைக்கு நம்ம கிறிஸ்துவர்கள் நம்ம வாழ்க்கையில நம்ம தாழ்ந்து இருக்க கத்துக்கணும்னா, நம்ம வாழ்க்கையில நம்ம கர்த்தருக்கு பயந்து இருக்க கத்துக்கணும்னா, இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறாரு, உங்க வாழ்க்கையில ஒரு ஐஸ்வர்யம், உங்க வாழ்க்கையில ஒரு மகிமை, உங்க வாழ்க்கையில ஒரு ஜீவன். சரிங்க, இன்னைக்கு நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டா பேசுவோம். தாழ்மைன்னு சொல்றாருங்க ஆண்டவர். சோ தாழ்மைக்கு ஆப்போசிட்னா பெருமைங்க. தாழ்மைக்கு ஆப்போசிட் பெருமை. சோ பெருமைக்கு வசனம் ரொம்ப தெளிவா இருக்கு. பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். சோ இப்ப பெருமை என்ற டாபிக்ல நம்ம பேசுவோம். இப்போ நம்மளுக்குள்ள பெருமை இருக்கா இல்லையான்னு எப்படிங்க நம்மளுக்கு தெரியும்? எப்படி நம்மளுக்கு தெரியும்? நான் நிச்சயமா சொல்ல முடியும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல எனக்குள்ள பெருமை இருக்கான்னு நிச்சயமா எனக்கு தெரியாதுங்க. எனக்குள்ள பெருமை இருக்கான்ட்டு எனக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அதே மாதிரிதான் எனக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு பெருமை இருக்கா இல்லையான்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா என்னால கண்டுபிடிக்க முடியும் அவங்களுக்கு பெருமை இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. சோ அதுதாங்க பெருமையோட ஒரு பெரிய ப்ராப்ளமே. பெருமையோட பெரிய ப்ராப்ளமே அதுதான். நம்ம கிட்ட இருக்கான்றது நிச்சயமா நம்மளுக்கு தெரியாது. ஒருவேளை நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அதை அப்படியே கண்ட்ரோல் பண்ணிடுவோம். நம்ம அப்படியே தாழ்ந்து இருக்க நம்ம கத்துப்போம். ஆனா அதுல ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, நம்மளுக்கு பெருமை இருக்கான்னு நம்மளுக்கு நிச்சயமா தெரியாது. சோ இது எப்படி நம்ம அட்ரஸ் பண்ண முடியும்? சரிப்பா, எனக்கு பெருமை இருக்கா இல்லையா நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதுக்கு ஒரே வழிதாங்க இருக்கு. நம்ம கர்த்தருடைய பாதத்துல உட்காந்து, ஆண்டவரே எனக்குள்ள எதனா பெருமைகள் இருக்கா, எனக்கு கழுவுங்க ஆண்டவரே. எனக்குள்ள எதனா பெருமைகள் இருக்கா, என்னை சுத்திகரிங்க ஆண்டவரே. என்கிட்ட இருக்க வீடு நிமித்தம் எனக்கு பெருமை இருக்கா, என் பேங்க்ல இருக்க காசு நிமித்தம் எனக்கு பெருமை இருக்கா, நான் வச்சிருக்க போன் நிமித்தம் எனக்கு பெருமை இருக்கா, நான் உடுத்துற உடை நிமித்தம் எனக்கு பெருமை இருக்கா, நான் போற சபை நிமித்தம் எனக்கு பெருமை இருக்கா? இன்னைக்கு அதுவும் நிறைய பேருக்கு பெருமை. நான் இந்த சபைக்கு போறேன், நான் அந்த சபைக்கு போறேன்ற பெருமைங்க, ஆவிக்குரிய பெருமை. இன்றைக்கு பிசாசன் நம்மளை வஞ்சித்து கொண்டு இருக்கிறான். நம்ம ரொம்ப எச்சரிப்பா இருக்கணும். இங்க வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது, தாழ்மை உள்ளவனுக்கு தான் ஐஸ்வர்யம், தாழ்மை உள்ளவனுக்கு தான் மகிமை, தாழ்மை உள்ளவனுக்கு தான் ஜீவன். இன்னைக்கு நம்ம பிசாசின் பொய்ய நிமித்தம் வஞ்சித்து போயிடக்கூடாதுங்க. பிசாசின் பொய்ய நிமித்தம் நம்ம வஞ்சித்து போயிடக்கூடாது. இன்னைக்கு நம்ம பெருமையை நம்ம கிட்ட வரவிடக்கூடாதுங்க. இன்றைக்கு பெருமையை மட்டும் நம்ம வாழ்க்கையில வரவிட்டக்கூடாது. இன்றைக்கு நிறைய பேருக்கு நான் நல்லா மியூசிக் வாசிக்கலான்ற பெருமை, இன்றைக்கு நிறைய பேருக்கு நல்லா பாட்டு பாடுறான்ற பெருமை, இன்றைக்கு நிறைய பேருக்கு நான் நல்லா செய்தி கொடுக்குறேன் என்ற பெருமை, எல்லாம் ஆவிக்குரிய பெருமைகள். கர்த்தர் கொடுத்த தாளந்தை கர்த்தருக்காக உபயோகிக்கும் போது எதுக்குங்க நம்மளுக்கு பெருமை? நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு தாளந்து, நம்மளுக்கே சும்மா வந்திருக்கு அந்த தாளந்து, அதை நம்ம கர்த்தருக்காக யூஸ் பண்ணும் போது நம்மளுக்கு எதுக்குங்க அது பெருமை? நம்ம வாழ்க்கையில, கிறிஸ்துவ வாழ்க்கையில குறிப்பா தாழ்மை இருக்கணும். இரண்டாவது இந்த வசனம் தான் சொல்லுது பாருங்க, நம்ம கர்த்தருக்கு பயந்து இருக்கணுமா. நம்ம கர்த்தருக்கு பயந்து இருக்கணுமா? அப்போ அதுக்கு ஆப்போசிட் என்னது? நம்ம கர்த்தருக்கு பயப்படாம இருக்கிறது. நம்ம கர்த்தருக்கு பயப்படாம இருக்கிறது. சோ நம்ம கர்த்தருக்கு பயப்படாம இருந்தா நம்ம வாழ்க்கையில என்ன வராதுங்க? நம்ம வாழ்க்கையில ஐஸ்வர்யம் வராது, நம்ம வாழ்க்கையில மகிமை வராது, நம்ம வாழ்க்கையில ஜீவனே இருக்காதுங்க. சோ இதுதான் நம்ம கர்த்தருக்கு பயப்படாம இருந்தா நடக்கும் நம்ம வாழ்க்கையில. சோ நம்ம கர்த்தருக்கு பயந்து நடந்தோம்னா நம்ம வாழ்க்கையில ஐஸ்வர்யம் இருக்கும், நம்ம வாழ்க்கையில ஒரு மகிமை இருக்கும், நம்ம வாழ்க்கையில ஒரு ஜீவன் இருக்குங்க. இதுதான் இன்னைக்கு வசனம் நம்மளுக்கு ரொம்ப தெளிவா காமிச்சு கொடுக்குது. இன்னைக்கு அநேக பேர் வாழ்க்கையில கர்த்தர் மேல இருக்க பயம் போயிடுச்சுங்க. கர்த்தர் மேல பயம் இல்லை. ஏன்னா கிருபையின் பிரசங்கங்கள், கிருபையின் செய்திகள் இன்னைக்கு அநேக பேரை வஞ்சித்து கொண்டு இருக்குது. 100% கிறிஸ்துவ வாழ்க்கை நம்ம கிருபையில தான் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுற பயம் நம்ம வாழ்க்கையில இருக்கணும். ஆனா கர்த்தருக்கு பயப்படுற பயம் நம்ம வாழ்க்கையில இருக்கணுங்க. கர்த்தருக்கு பயப்படுற பயம் நம்ம வாழ்க்கையில எப்போ போதோ, அந்த மாதிரி பிரசங்கங்கள் எப்போ வருதோ நம்ம வஞ்சிக்கப்படுகிறோம்.
நம்ம வஞ்சிக்கப்படுகிறோம். அந்த மாதிரி செய்திகளுக்கு நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். கிருபை நம்ம வாழ்க்கையில எவ்வளவு அவசியமோ அதே மாதிரி கர்த்தர் மேல் நம்ம வைத்திருக்க பயம் அவ்வளவு அவசியங்க. ரெண்டுமே தராசுல வச்சீங்கன்னா ஒரே மாதிரி தான் நிற்கும். கிருபை மேல, கர்த்தருக்கு பயம் கீழே அப்படி நிக்காது. ரெண்டுமே தராசுல ஒரே மாதிரி தான் நிற்கும். கிருபையும் கர்த்தர் மேல இருக்க பயமும் ஒன்னா டிராவல் பண்ணும் கிறிஸ்தவங்க வாழ்க்கையில. இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில அது குறைவா இருக்கு. நான் சினிமா தியேட்டர் போவேன், நான் குடிப்பேன், நான் படம் பார்ப்பேன், நான் எல்லாம் பண்ணுவேன். ஏன்? நான் கிருபையின் காலத்துல இருக்கேன். ஏன்? நான் கிருபையின் காலத்துல இருக்கேன். நான் என்ன பண்ணணும்? கர்த்தர் என்ன மன்னிச்சிருவாரு. இல்லங்க, இந்த வருஷம் ரொம்ப தெளிவா சொல்லுது பாருங்க. நம்ம தாழ்மையா இருந்து கர்த்தருக்கு பயந்து இருந்தோம்னா தான் நம்ம வாழ்க்கையில ஐஸ்வர்யம், நம்ம வாழ்க்கையில மகிமை, நம்ம வாழ்க்கையில ஒரு ஜீவன். அப்ப நம்ம கர்த்தருக்கு பயப்படாம இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில மூணுமே இல்லைங்க. இன்னைக்கு நம்ம நாள் முழுவதும் பிரயாசப்படலாம். இன்னைக்கு நம்ம எல்லா காரியத்தை நம்மளால முடிஞ்சது பண்ணலாம். நம்ம திறமை நம்ம கொடுக்கலாம், நம்ம ஸ்ட்ரென்த் நம்ம கொடுக்கலாம், நம்மளுக்கு இருக்க தாளத்தை நம்ம கொடுக்கலாம். ஆனா நம்ம வாழ்க்கையில இது மூணு காணப்படாதுங்க. நம்ம வாழ்க்கையில ஐஸ்வர்யம் காணப்படாது, நம்ம வாழ்க்கையில மகிமை காணப்படாது, நம்ம வாழ்க்கையில ஜீவன் காணப்படாது. நம்ம உயிரோட இருந்தும் செத்த நிலைமையா இருப்போம். நம்ம உயிரோட இருந்தும் செத்த நிலைமையா இருப்போம். இன்றைக்கு அந்த மாதிரி நிலைமை நம்மளுக்கு வேணாங்க. இன்றைக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை நம்மளுக்கு வேணாம். கிறிஸ்துவ வாழ்க்கைன்றது நம்ம தாழ்மையா இருக்க கத்துக்கணும். நம்ம கர்த்தருக்கு பயந்து இருக்க கத்துக்கணும். இன்னைக்கு செய்தியே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இன்றைக்கு கர்த்தர் இதுதான் பேசுனாரு. இன்றைக்கு என் வாழ்க்கையில கர்த்தர் இதுதான் பேசினாரு. நான் இன்றைக்கு இதுதான் நான் உங்ககிட்ட பேசுறேன். இன்றைக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்ம தாழ்ந்து இருக்க கத்துக்கணும். இன்னைக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்ம கர்த்தருக்கு பயந்து இருக்க கத்துக்கணும். துணிகரமா எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. மற்றவங்களுக்கு ஹர்ட் ஆகிற மாதிரி நம்ம எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. மற்றவங்க இருதயத்தை காயப்படுத்துற மாதிரி நம்ம எந்த காரியமும் செய்யக்கூடாது. உங்களுக்கு சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ எனக்கு மற்றவங்க என்ன செஞ்சா எனக்கு பிடிக்குமோ நான் அதுதாங்க மற்றவங்களுக்கு செய்யணும். அதுதான் நான் மற்றவங்களுக்கு செய்யணும். இப்போ என்ன ஒருத்தங்க திட்டாங்கன்னா எனக்கு பிடிக்காது, ஸோ அதனால நான் மற்றவங்களை திட்டக்கூடாது. என்ன ஒருத்தங்க காயப்படுத்தினாங்கன்னா எனக்கு பிடிக்காது, ஸோ நான் மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது. என்ன ஒருத்தங்க நேசிச்சாங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸோ நான் மற்றவங்களை நேசிக்கணும். என்கிட்ட ஒருத்தங்க பாசமா பேசிட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸோ நானும் அவங்க கிட்ட பாசமா பேசணும். எனக்கு ஒருத்தவங்க நல்லது செஞ்சாங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸோ நானும் பிறருக்கு நல்லது செய்யணும். இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில என்ன விரும்புவோமோ அதுதாங்க நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கணும். நம்ம வாழ்க்கையில மற்றவங்க நம்மளை கிரிட்டிசைஸ் பண்றது நம்மளுக்கு பிடிக்காதா? நம்ம மற்றவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. நம்ம வாழ்க்கையில மற்றவங்க நம்மளை ஜட்ஜ் பண்றது நம்மளுக்கு பிடிக்காதா? நம்ம மற்றவங்களை ஜட்ஜ் பண்ணக்கூடாதுங்க. இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. நம்ம எப்படி நம்மளை நேசிக்கிறோமோ, அது போலதான் நம்ம மற்றவங்களை நேசிக்கிறோம். அதுதான் வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது. Love others as you love yourself. நீ மற்றவங்களை நேசி. எப்படின்னா, நீ உன்னை எப்படி நேசிக்குது அது போல மற்றவங்களை நேசிப்பா. அதுதான் நீ கர்த்தர் இயேசு சொல்கிறாரு. அதான் நீ வசனம் சொல்லுது. நம்ம ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்க வாழ்க்கையில நாங்கள் தாழ்ந்து இருக்க எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. அப்பா, எங்க வாழ்க்கையில உமக்கு பயந்து இருக்க எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. அப்பா, நீ தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, இன்றைக்கு எங்க வாழ்க்கையில கிருபை இருக்காங்க. இன்றைக்கு எங்க வாழ்க்கையை நடத்த எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. அப்பா, இன்றைக்கு எங்க வாழ்க்கையை நாங்கள் ஓட எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. நீங்க அப்படியே எங்க வாழ்க்கையில செய்யப்படுறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, எங்க வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தால ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.